ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிலோன் தமிழ் டெக்னீஷியன் யூடியூப் சேனல். யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டு ஜெக் வந்து ஓகே, ஹீட்டு ஜெக்கு வேலை செய்யுது. இதில் அடுத்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தா பேஸ் தான் பிரச்சனையாக இருக்கும். பேஸில் வந்து இந்த இதில் வந்து பாருங்க 2 பின் இருக்குது. கீழே இருக்க 2 சின்ன பின்னில் மீட்டர் ஓம்ஸ் 1 ஓம்ஸில் செலக்ட் பண்ணிவிட்டு அதில் வச்சு ஒவ்வொரு பின்லையும் பிடிச்சி அந்த பேஸ் இந்த பின்னுக்கு மல்டிமீட்டர் வச்சு பார்க்கல வந்து ரீடிங் காட்டல, ஒன்று காட்டுது ஒன்று காட்டல, கலட்டி செக் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் 3 பின் இருக்குது. 3 பின்னுக்கு 3 வயர் இருக்குது. ஒன்று ப்ளூ வந்து நியூட்ரல், ப்ரௌன் வந்து லைஃப், எல்லோ வந்து ஏத். ஒன்றுக்கும் பிடிச்சிட்டு அந்த 2 சின்ன பின்லையும் மீட்டர் டெஸ்ட் பாயிண்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா ரீடிங் காட்டும். காட்டாமல் இருந்தால் இந்த பேஸில் வந்து பியூஸ் இருக்குது. இந்த பியூஸை கலட்டி செக் பண்ணிப்பாங்க. பியூஸ் ஓகே இருந்தால் அதில் வயர் தான் பிரச்சனையாக இருக்கும். வாங்க அந்த வயரில் எங்கே பிரச்சனை இருக்குன்றதை செக் பண்ணி போவோம். பியூஸை செக் பண்ணக்கூட பியூஸ் ஓகே, பியூஸ் வேலை செய்து. அந்த பெரிய பின் வந்து ஏத் தான் தனியாக இருக்கிறது, ஏத். மற்ற 2 தான் லைஃப் நியூட்ரல். அப்போ அதில் ஒன்லைன் மீட்டர் வச்சுக்கொண்டு இங்கே இந்த பேஸில் இருக்கிற அந்த பின்னில் நாங்கள் மீட்டரை டச் பண்ணக்குள்ள ரீடிங் காட்டையில். ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னு பார்த்தா அந்த பயர் இடையில் டேமேஜ் ஆகியிருக்குது. அது பார்த்திங்கன்னா தெரியும். அதை முறிச்சு பார்க்கக்குள்ள அந்த இதில் டேமேஜ் ஆகிருக்குது. அதுதான் இந்த பேஸ்க்குரிய பிரச்சனை. கரண்ட் வராதுக்கு நாங்கள் அதை கட் பண்ணி போட்டு ஒரு புது ப்ளக் டப் ஒன்று போட போகிறோம். ப்ளக் டப்பை போட்டு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அது இந்த பார்த்திங்கன்னா இதில் ஃபங்கஸ் மாதிரி பிடிச்சி டஸ்ட் மாதிரி கொட்டுது. பார்த்திங்கன்னா அது உள்ளுக்கு வயர் இதாகிட்டுது, இது போயிட்டுது. இப்போ வயரை கட் பண்ணி போட்டு ரீடிங் போகல, வயர் ஓகே. இனி ஒரு புது நியூ ப்ளக் டப்போண்ட போட போகிறோம். போட்டு வயர் ஸ்லீவ் எடுத்துகிட்டு அதில் ஈயம் வச்சா தான் அந்த இது வந்து டெம்பராக இருக்கும், எரியாமல். ஸோ ரீடிங்கை பார்க்கலாம். ஓகே, ப்ளக் டாப்புக்கும் பேஸுக்குமான ரீடிங் காட்டுது. ஒரு சின்ன வேலை இருந்தபடியே அதை கொஞ்சம் குயிக்காக நேரத்தை சுருக்கி ஷார்ட்டாக தந்துட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஒரு டெக்னீஷியனுக்கு வந்து சின்ன வேலை. நீங்கள் வீட்டிலையே செய்யணுமெண்டா இதை தெரிஞ்சு கொண்டு செய்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன்.
இப்போ கீட்டியாக வச்சு ரீடிங்கை பார்ப்போம். கீட்டியாக வச்சுட்டு சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு இந்த மீட்டர் லைஃப்லையும் நியூட்லைட்லையும் பிடிச்சி கொண்டு சுவிட்சை ஆன் பண்ணி ஓப்பன் பண்ணக்குள்ள வந்து இந்த மீட்டரில் ரீடிங் காட்டணும். காட்ட இல்லை, சரியாக முறையில் காட்டுது. ஏன்னா அந்த மேல் ஃபீமேல் பேஸ் வந்து சரியாக கண்டக்ட் பண்ணதில்லை. அப்போ அதில் வந்து அந்த பேஸில் இருக்கிற அந்த அந்த பின்னை வந்து நாங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யணும். ஆட்டி விட்டால் தான் வேலை செய்யுது. அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யக்குள்ள உள்ளே போயிடும். அந்த வெயிட்டுக்கு வந்து அந்த பின் வந்து கீழே போயிடும். போனால் சரியாக கண்டக்ட் பண்ணாது. அப்போ அதை நாங்கள் கொஞ்சம் மேலே தூக்கி விடணும். வளைஞ்சிரு உள்ளே போயிடும். அது மேலே தூக்கி விட்டால் தான் அந்த கேட்டில் பேஸையும் இதுவும் சரியாக கண்டக்ட் பண்ணும். இதாலேயும் சில வேளை உங்களுக்கு கீட்டு ஜெக் வேலை செய்யாமல் இருக்கான், அதையும் பார்க்கணும். இப்போ ஓகே, இவ்வளோதான் பிரச்சனை. இது கீட்டு ஜெக் பேஸில் வர பிரச்சனை. அது இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் காணும். அதனால் உங்களுக்கு வீடியோவையும் ஒரு 5 to 6 மினிட்ஸில் தந்துருக்குறேன். தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.